ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராசி டிப்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் ரெமிடி தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே வந்து சளி இருமலுக்கு குணப்படுத்துறதுக்காக ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது வந்து இந்த ஓம இலை வச்சு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஒரு இலை மட்டுமே இருந்தால் போதும், சளி இருமல் சூப்பராக க்யூர் ஆயிரும். நீங்கள் வந்து இதை வீட்டில் கூட இதை செடியாக வச்சு வளர்த்துக்கலாம். இந்த குச்சி வந்து நீங்கள் இந்த இலையை வந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த குச்சியை வந்து ஊண்டி வச்சிங்கன்னா அதுவுமே வந்து செடியாக வந்துடும். இப்போ இந்த ஓம இலையை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு அலசிடலாம், ஏன்னா அதில் வந்து டஸ்ட்டு நிறையா இருக்கும். இந்த ஓமம் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு வீட்டில் சளி வச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஓமத்தை வந்து கஷாயமாக வச்சு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உடனே வந்து சரியாயிரும். இப்போ அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருக்கேன் இந்த ஓம இலையை சேர்த்துக்கலாம். ஓம இலையை சேர்த்துட்டு வெறும் இந்த கடாயிலே வந்துட்டு இப்படி கரண்டி வச்சுட்டு கிளறிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து இந்த மாதிரி வதங்கி நல்லா சுருண்டு வரும். இந்த ஓம இலை வதங்கிறதுக்காக நம்ம எதுவுமே சேர்க்கலை, இதில் வெறும் கடாயில் தான் வதக்குறோம். எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு இதுலேருந்து நமக்கு மருந்து கிடைக்கும். அதனால் நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி கோத்த மாதிரி நல்லா சொல்லுன்னு இருக்குது. நல்லா அந்த ஈரமாக்கின மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுல் எடுத்துகிட்டு நீங்கள் சும்மா நம்ம உள்ளங்கையை வச்சுட்டு இப்படி புழிஞ்சோன்னா போதும், அதிலேருந்து மருந்து கிடைக்கும் நமக்கு. நல்லா கசக்கி அதை வந்து நல்லா பிழியணும். அப்போ தான் அதிலேருந்து நமக்கு மருந்து கிடைக்கும். பாருங்கள் நல்லா எவ்வளோ மருந்து வருதுன்னு. இதே மாதிரி நான் எல்லா இலைகளையுமே வந்து நல்லா பிழிஞ்சு எடுக்கிறேன். இதுலேருந்து மருந்து கிடச்சிரும் நமக்கு. வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு போதும். அதே பெரியவங்க குடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா 1/4 டம்ளர் அளவுக்கு குடிச்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். இந்த ஜூஸை வந்து சளி இருமல் இருக்கிறவங்க ஒரு 3 டேஸ் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சளி இருமல் உங்களுக்கு உடனே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சளியெல்லாம் நல்லா கக்கிட்டு வெளியில் வந்துடும். இதில் வந்து நம்ம சர்க்கரை தேன் எதுவுமே கலக்க தேவையில்லை. இதை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். நம்ம அளவை மட்டும் கொஞ்சம் பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.